ஹாய், வெல்கம் டு இந்து கிச்சன் விலாக்ஸ். இப்போ நாங்கள் வந்து ஒரு புது ஸ்டீல் மிக்ஸி வாங்கினோம் ஃப்ளிப்கார்ட் ஆஃபரில். இந்த மிக்ஸியோட விலை இன்றைக்கி ரேட் வந்து 6995 ரூபா போட்டிருக்கு. அமேசானில் 5800 போட்டிருக்கு. ஆனால் செம்ம ஆஃபர், ஒரு நாள் ஆஃபரில் வந்து எங்களுக்கு வந்து 4000க்கு இது கிடச்சிது. 3 ஜாரு சூப்பராக இருக்குது இந்த மிக்ஸி. இப்போ வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். 750 வாட் மோட்டார் தான் இது. எப்பயுமே ஜூஸர் ஜார் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. நார்மல் ஜார்லேயே நான் தேங்காய் பால்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணிப்பேன். ஸோ எனக்கு வந்து ஜூஸர் ஜார் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிக்ஸி வாங்கினேன். உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஆஃபர் நல்ல ஆஃபரில் தான் இது வாங்கினோம். அப்பப்போ நம்ம இந்த மாதிரி ஏதாவது வாங்கணும்னு சொன்னாக்கா நம்ம முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆஃபர் பார்த்துட்டு இருந்தோன்னா என்றைக்காவது ஒரு நாளைக்கு அதோட விலை கணிசமாக குறையும். கிட்டத்தட்ட இது வந்து எங்களுக்கு 1900 ரூபா ஆஃபருக்குள்ள கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து பழைய மிக்ஸியை கொடுத்தாலும் அவன் 500 ரூபா கொடுக்குறேன்னு தான் போட்டிருந்தாங்க. பட் நான் கொடுக்கல. அந்த கம்போஸ்ட் உரம் தயாரிக்கிறதுக்கெலாம் நம்ம அதில் அரைச்சிக்கலாங்கிறதுனால வச்சுருக்கேன். அப்படி கொடுத்துருந்தோன்னா நான் 3500க்கே இது மிக்ஸி கிடச்சிருந்துருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த 3 ஜாருமே ரொம்ப நல்லாயிருக்கு. 1.5 லிட்டர் ஜார், 1 லிட்டர், ஒரு 1/2 லிட்டர் ஜார். நல்லாவே நான் அரைச்சும் பார்த்துட்டேன். இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் அரைச்சி பார்த்துட்டேன். சூப்பராக இருக்குது மிக்ஸி. ரொம்பவே பார்க்கவே எலிகண்ட்டாக, ரொம்ப சூப்பராக. சவுண்ட் கூட நார்மலாக தான் இருக்குது. நார்மலாக இந்த மிக்ஸியோட விலை வந்து 5500க்கு மேலே தான். சம்டைம்ஸ் ஆஃபரில் வந்து உங்களுக்கு குறைச்சலாக கிடைக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு குறைச்சலாக கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. இனிமேல் நான் இந்த மாதிரி அப்பப்போ வந்து எப்போ கம்மியாக கிடைக்குதோ அந்த டைமில் வந்து நம்ம ஆர்டர் போட்டு வாங்கிக்கலான்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஹாப்பி. நம்ம இது மாதிரி நம்ம வேறு எதுவும் நம்ம வாங்கும் பொழுது நான் அதை அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் அது மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செம்ம லாபமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு அன்பாக்சிங் வீடியோவோட பார்ப்போம்.